ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி இந்த போர்ட் ஃபெசிலிட்டியில் கொஞ்சம் வெளியே வந்திருக்கோம். இங்கே ஒரு சின்ன லான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த போர்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்காக ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பப்புவா நியூ கினியா ஹார்பர் போர்ட் ஆஃப் பியாலா, இங்கே தான் நம்ம இருக்கிறோம். இந்த போர்ட் ஃபெசிலிட்டி அக்டோபர் 1990 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரைம் மினிஸ்டர் பேர் கூட போட்டிருக்காங்க இதில், ராபி நமாலு சிஎம்ஜி சம்திங். ஸோ இவர் தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த போர்ட்டுங்கிறதுனால இதுக்கு அடையாளமாக ஒரு நங்கூரத்தை போட்டிருக்காங்க. அண்டு வாங்க, நமக்கு எவ்வளோ தூரம் கொடுத்து வச்சுருக்காங்களோ அவ்வளோ தூரம் பப்புவா நியூ கினியா சுற்றி காட்டல உங்களுக்கு. நம்ம கப்பல் பார்த்திங்களா, அங்கே நிற்கிது, அதுதான் நம் கப்பல். நாம் இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இந்த கேட்டை விட்டு நம்மளை வெளியே விட மாட்டேங்கிறாங்க. இது செக்யூரிட்டி கேட்டு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாமாயில் ப்ராசஸிங் பண்ணுற ஃபேக்ட்ரி இருக்குது. அண்டு இங்கே பார்த்திங்கன்னா நான் கடைசியாக GTA வைஸ் சிட்டியில் விளாண்டப்போ ஒரு பைக் இருக்கும், அதில் அந்த பைக் ஒன்று இங்கே நிற்கிது பாருங்கள், இந்த ஹோண்டா. அண்டு நம்ம தேர்ட் இன்ஜினியர் நம்மளை கூப்பிட்றாரு, என்னன்னு கேட்போம். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்டு பப்புவா நியூ கினியாவில் இருக்கோம் இல்லையா, 3 போர்ட்டுக்கிட்ட இங்கே பண்ணிட்டோம். 3ஆவது போர்ட்டு முடிய போகுது. அண்டு நம்மளோட சிம் கார்டு இன்டர்நெட்டும் கட் ஆகிடும். இன்னொரு 40 நாளைக்கு பெரிய வீடியோஸ் பண்ணுறது கஷ்டம்தான். ஏன்னா நம்மளோட அடுத்த சேலிங் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்பி ராட்டர்டாம் போகணும். ஏன்னா இந்த கார்கோ இங்கேருந்து எடுத்துகிட்டு நம்ம நெதர்லாண்ட்ஸ்லேயும் யூகேலையும் கொடுக்க போகிறோம். நெதர்லாண்ட்ஸில் ராட்டர்டாம் போர்ட்டில், அப்புறம் யூகேயில் லிவர்பூல் போகிறோம். லிவர்பூல் செகண்ட் டைம் போகிறேன். ஃபஸ்ட் டைம் நான் லிவர்பூல் போனப்போ நான் கேடட்டாக இருந்தேன். அப்போ தான் இந்த ஃபீல்டுக்கு ஃபஸ்ட் டைம் என்ட்ரு ஆயிருந்தேன். ஸோ எக்ஸைட்டட் டு கோ அகெயின். அண்ட் யூரோப்பில் ஷோர்லியும் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ராட்டர்டாம் அண்ட் லிவர்பூலை கண்டிப்பாக சுற்றி காட்டுறேன், இஃப் தெர் இஸ் நாட் எனி ப்ராப்ளம் டூரிங் டிஸ்சார்ஜ். யா அஃப்கோர்ஸ், ஏன்னா இப்போ டிஸ்சார்ஜ் ரொம்ப க்ரூஷியலான ஆப்ரேஷன். ஏன்னா கப்பல் எல்லாருமே ஆக்ஷனில் இருப்பாங்க. அண்டு யூரோப் வேறு. அதனால் நம்ம இந்த டயத்தில் இவ்வளோ கார்கோ கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன தடையானா கூட நமக்கு மாமா டவுசர் கல்லிச்சுன்ற மாதிரி ஆகிடும். அண்டு அந்த மாதிரி டயத்தில் எல்லாரோட டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸும் தேவைப்படும். ஓகே, நீ இப்போ எதுவுமே பிரச்சனை இல்லை, ஒன் டே நம்ம சுமூகமாக அப்சர்வ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நம்ம வெளியே போகலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வெளியே போவோம். 2 போர்ட்லேயும் வெளியே போக முடியாது. அட்லீஸ்ட் நான் லிவர்பூல்லேயாச்சும் கண்டிப்பாக வெளியே போவேன். அப்போ நம்ம யூரோப்பை சுற்றி பார்க்கலாம். அண்டு இப்போ பார்த்திங்கன்னா பப்புவா நியூ கினியா பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். சின்ன சின்ன ஃபேக்ட்ஸ் உங்களுக்காண்டி நான் கேதர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட் ஆஃப் இட் பப்புவா நியூ கினியாவில் வாழ்கிற மக்கள்கிட்ட கிடச்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பைலட் எங்கள் கூட தான் தங்கியிருக்காரு. அவர் சாப்பிட்றப்போ பேசினது இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அண்டு அவங்க மெயினாக என்ன பேஸ்ட் எக்கனாமி, அவங்க தீவு என்ன மாதிரி இருக்குது, இதை பற்றி நம்ம சின்னதாக ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம். அண்டு பப்புவா நியூ கினியா பார்த்திங்கன்னா இந்த கினியா இந்த நியூ கினியா ஐலாண்டில் வெஸ்ட் பப்புவா, ஈஸ்ட் பப்புவான்னு இருக்குது. அந்த தீவை பாதியாக பிரிச்சிருக்காங்க. தீவில் ஒரு பகுதி பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா எடுத்துக்கிட்டாங்க, இன்னொரு பகுதி தனி நாடாயிடுச்சு. அந்த தனி நாடானது தான் பப்புவா நியூ கினியா. இது பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் கையில் இருந்துச்சு. பிரிட்டிஷ்கிட்ட இருந்து இவங்க 1975 இண்டிபெண்டன்ஸ் வாங்கியிருக்காங்க. அண்டு ஆனால் ஹெட் ஆஃப் ஸ்டேட் இன்னும் குவீனாக இருக்கிறதுனால இவங்க பார்ட் ஆஃப் காமன்வெல்த்தாக இருக்காங்க. சரிங்களா? பப்புவா நியூ கினியா ஒரு பிளஸ்டு கண்ட்ரின்னு சொல்லலாம். நேச்சுரல் ரிசோர்ஸஸ், மினரல் வெல்த்து எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. கோல்டு, சில்வர், காப்பர் என்ன வேணால் எடுத்துக்கங்க. நிறையா மினரல் வெல்த் இருக்குது. அட் த சேம் டைம் மழைப்பொழிவு அதிகமாக கிடைக்கிற ஒரு இடம். ஆனால் இவங்ககிட்ட இரிகேஷனுக்கு லேண்டு ரொம்ப கம்மி தான். கண்ட்ரியோட நார்த்தன் ரீஜனில் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு போர்ட்டு போனோம், லேன்னு சொல்லிட்டு, LA. அந்த போர்ட்டு அதை சுற்றி இருக்கிற ரீஜன்ஸில் மட்டும்தான் இவங்கள்ட்ட கல்டிவேபிள் லேண்ட்ஸ் இருக்குது நிறையா. அது போக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். அண்ட் பாமாயில் கல்டிவேஷன் இவங்க அந்த டிஃபாரஸ்டேஷன் பண்ணி தான் இவங்க பண்ண வேண்டியிருக்கும். அண்டு ரொம்பவே டைவர்ஸான அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் இருக்கும் இங்கே ட்ராபிக்கல் ஏரியாவில். பிரேசில் காடுகள் ஆகட்டும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெயின் ஃபாரஸ்ட்டில் ரொம்ப எக்ஸாட்டிக்காக நிறைய டிஃப்ரெண்ட்டான
ஒரு லைஃப் ஒரு உயிரினங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். இங்கே இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஒரு சின்ன வீடியோ பாருங்கள், அதில் வந்து நான் உங்களுக்காண்டி அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேர்ட்ஸ் ஆஃப் பேரடைஸ் அப்படிங்கிற ஒரு தனி குரூப்பாகவே இதை வந்து குறிப்பிடுறாங்க. இங்கே காணப்படுற பறவைகள் வந்து இந்த இடத்த தவிர வேறு எங்கேயுமே உலகத்தில் பார்க்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ரேரான ஸ்பீஷீஸ் இதெல்லாம். இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி மேல் பேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வந்து அதுங்களோட ஃபீமேலை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி குரல் வித்தையெல்லாம் காட்டுதுங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பேர்ட் பார்க்கெல்லாம் இருக்கும் இங்கே கண்டிப்பாக. எப்போயாவது வாய்ப்பு கிடைச்சா இதெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரியான விசித்திரமான பேர்ட்ஸ்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதை நான் வந்து இன்னொரு வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே வந்து நிறையா லூட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் வந்து பிரிட்டிஷ் வந்து லூட் தான் பண்ணுவாங்க நம்ம ஊரில் பண்ண மாதிரியே. ஆனால் இங்கே இந்த இடத்த எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிவிட்டு இவங்க வந்து இங்கே வந்து சரியாக வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட டெவலப் பண்ணலன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா ஐலாண்டு சுற்றி மட்டும்தான் வந்து பாப்புலேஷனே இருக்கும். டீப் இன்டீரியரில் வந்து ட்ரைபல் ரீஜன்ஸ் மட்டும்தான் இருக்கும். இன்னமும் இங்கே ஆதிவாசி டைப்பில் வந்துட்டு நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க மொத்த இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 850 லாங்குவேஜஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு 3 லாங்குவேஜஸ் அஃபிஷியலாக இருக்கும். அதில் ஒன்று வந்து இங்கிலீஷு அண்டு இன்னொன்று வந்து இங்கே இருக்கிற லோக்கல் லாங்குவேஜ் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஹைவேஸ்லாம் சொன்னேன் இல்லையா, இவங்ககிட்ட வந்துட்டு அந்த பாப்புலேஷன் சென்டர் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே மட்டும்தான் கனெக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நார்த்தன் ரீஜன் வந்து சவுத்தர்ன் ரீஜன்ஸோட கனெக்டடாக இல்லை. வெஸ்டர்ன் ரீஜனில் வந்து ரோடே கிடையாது இந்தோனேஷியா பார்டரில். அந்த மாதிரி ஈஸ்டர்ன் ரீஜன்லேயும் கோஸ்டலில் மட்டும்தான் ரோடு இருக்குது. சரி, இவங்க எப்படி தாண்டா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவீங்கன்னு கேட்குறப்போ அவங்க வந்து ஏர் ஸ்ட்ரிப்ஸ் வச்சுருக்காங்க. எப்படின்னா வந்துட்டு ஒரு 80 ஏர்போர்ட்ஸ் இருக்குது. குட்டி குட்டி ஏர் ஸ்ட்ரிப்பு தான் இதெல்லாம் ஏர்போர்ட் கிடையாது. ஒரு ஏர் ஸ்ட்ரிப் இருக்கும். அண்ட் வந்து ஃப்ளைட்டில் தான் இவங்க வந்து போயிட்டுருக்காங்க. இங்கே தீவுக்குள்ளே போகிறதுக்கு, இங்கேருந்து அடுத்த தீவுக்கு போகிறதுக்கு போட்ஸ் அண்ட் ஏரோப்ளைன்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போது இவங்களோட காம்போசிஷன் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தீவு இருக்குது, இந்த பப்புவா நியூ கினியா அப்படிங்கிறது. அது வந்து அதுதான் வந்து மெயினான பெரிய தீவு. அதில் தான் கேபிட்டல் சிட்டி இருக்குது, போர்ட் மோரிஸ்பெரின்ட்டு. அதுதான் பெரிய சிட்டி அண்ட் கேபிட்டல் சிட்டி. அண்டு இன்னொன்று பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து பெரிய சிட்டி வந்து நம்ம லாஸ்ட்டு போன போர்ட்டு. இது போக வந்து இவங்ககிட்ட பெரிய தீவுன்னு பார்த்தீங்கன்னா நியூ பிரிட்டன் அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. அப்புறம் நியூ அயர்லாண்டுன்னு ஒரு தீவு இருக்குது. இப்போ நம்ம லோடிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பியாலா அப்படிங்கிற இடம் வந்து நியூ பிரிட்டனோட சேர்ந்தது. ஸோ நம்ம வந்து லோடிங் ஆல்மோஸ்ட் வந்து நாளைக்கு முடிஞ்சிடும். நாளை கழிச்சு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். இங்கே நமக்கு ஸ்பெஷலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடந்த 2 வருஷமாக வந்து கப்பலில் வந்து ஜாயினிங் சைன் ஆஃப் இதுக்கு மட்டும்தான் நான் காலை கீழே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இதுதான் வாழ்க்கையில் வந்து இந்த 2 வருஷத்தில் முறையாக நான் வந்து சும்மா வாக்கிங்காண்டியாச்சும் நான் இது வெளியே போயிட்டு வந்தேன். அதுக்காண்டியாச்சும் நமக்கு இந்த போர்ட்டில் வந்து வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் ஒரு பெரிய வந்து இது வந்து ஒரு ஜிங்ஸ் வந்து பிரேக் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ சும்மா ஜஸ்ட்டு நடந்துட்டு வந்தாலே அவ்வளோ மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. சும்மா ஒரு வாக்கிங் போயிட்டு அந்த மாதிரி வந்தாலே. அந்த வாக்கிங் வீடியோ கூட ஒரு ஷார்ட் வீடியோவை போட்டிருந்தேன், டைம் இருந்தால் பாருங்கள். ஓகே. அண்டு பப்புவா நியூ கினியோட ஃப்ளாகை பற்றி பேசணும்னா, அந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களோட ஃப்ளாகே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதிலே வந்துட்டு ஒரு பேர்டு தான் இருக்கும். அது வந்து அவங்களோட அந்த வைல்ட் லைஃபோட டைவர்சிட்டியை சிக்னிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு இவங்களோட மெயினான எக்கனாமி வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸு. அதுவும் வந்துட்டு கொஞ்சோண்டு இருக்கிற ஏரியாவில் வந்து இவங்க அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. அதுவும் எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறாங்க. இவங்க தேவைக்கு போதுமானது, அது போக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாம் ஆயில், ரப்பர், இது போன்ற அந்த ட்ராபிக்கல் ரீஜனில் விளையிற ப்ராடக்ட்ஸ்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வுட்லாக் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் இவங்க வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லியாக மாறுறதுக்காக இன்னொரு 2030 வந்து இவங்க வந்து வுட் எக்ஸ்போர்ட்டை வந்து பேன் பண்ண போகிறாங்க. இது நான் வந்து இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ வுட் எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகப்படியாக போய்கிட்டு இருக்கான். பேன் பண்ண போகிறோம் தெரிஞ்ச உடனே மொத்த காட்டையும் அழிச்சிட்டு என்ன பிரயோஜனம்னு எனக்கு புரியல.
ஸோ இங்கே அதுதான் நடந்துகிட்ருக்கு. அண்டு இதெல்லாம் தான் வந்துட்டு பப்புவா நியூ கினியா பற்றி நான் வந்து இங்கே இருக்கிறவங்ககிட்ட பேசி நான் தெரிஞ்சுக்கிட்டது. அண்ட் ஹாப்பி டு ஷேர் இட் வித் யூ அண்ட் கீப் வாட்சிங் மை சேனல். தேங்க்யூ. ஓகே, வணக்கம். இப்போ நம்ம வந்து பப்புவா நியூ கினியாவில் வந்து லோடிங் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ இந்த பியாலா போர்ட் பற்றி சொன்னேன் இல்லையா, இங்கே இது வந்து நம்ம கடைசி போர்ட்டு. அண்டு இங்கேருந்து நம்ம நாளைக்கு காலையில் கிளம்புறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ராட்டர்டாமில் மீட் பண்ணலாம். அங்கே வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற தேடஞ்சனை வந்து அதுக்குள்ளேயே வந்து சிங்கப்பூரில் சைன் ஆஃப் பண்ணிடுவார். அண்டு அவரை நான் அப்புறமா ஃபோட்டோவில் காட்டுறேன். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி பாம் ஆயில் லோட் பண்ணிட்டு போகிறதுக்குன்னே இந்த ஜெட்டி பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை இந்த இடத்துல. அண்ட் பார்த்திங்கன்னா இவங்களோட மேஜர் எக்ஸ்போர்ட்டே வந்து இதுதான். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து பாம் ஆயில் வந்து எவ்வளோ காஸ்ட்லி என்ன ஏதுன்னு பேசியிருப்போம். அண்ட் இந்த அவுட்டிங் வந்தப்போ அப்படியே பச்சை பசேர் என்ன புல்வெளிகள் அந்த மாதிரி ஒரு கவுண்டமணி பேசுகிற டைலாக் மாதிரி நல்லாயிருக்கு. இப்படி வந்து வெளியில் சுற்றி பார்க்குறது எனக்கு தெரிஞ்சு 2 வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் வரேன். ஸோ பை.